இங்க ஒரு லேடி தனியா தோப்புக்குள்ள மாடு மேய்ச்சிட்டு இருக்கா. அப்ப அங்க தென்னை மரத்துல இருந்து குழந்தை அழுகுற சத்தம் கேக்குது. பக்கத்துல இவங்க போய் பார்த்ததும் அந்த சத்தம் நின்னுடுது. இப்ப வீட்டுக்கு வந்துட்டு ஹஸ்பண்ட் கிட்ட போய் சொல்றா. அவனும் அங்க போய் பார்த்துட்டு எதுவுமே இல்லன்னு சொல்றான். இப்ப ராத்திரி ஆனதும் மறுபடியும் அந்த சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. இவங்களும் ரொம்பவுமே பயந்து போயிடுறாங்க. அதனால இவங்க சொந்தக்காரங்களுக்கு போன் பண்ணி வர சொல்றாங்க. நைட் அங்க வந்தவங்க தீப்பந்தத்தை கொளுத்திட்டு அந்த மரத்துக்கு பக்கத்துல போய் பாக்குறாங்க. மறுபடியும் அந்த குழந்தை அழுகுற சத்தம் கேட்டு கொஞ்ச நேரத்திலேயே நின்னு போயிடுது. என்னன்னு தெரியாதவங்க இன்னைக்கு நைட் அங்கேயே தங்கிடுறாங்க. தன்னோட பொண்ணை ஒரு பூதம் வந்து தூக்கிட்டு போற மாதிரி அந்த லேடிக்கு கனவு வருது. அவளும் பயந்து எந்திரிச்சதா. அடுத்த நாள் இவங்க ஒரு சாமியாரை கூட்டிட்டு வராங்க. வந்தவரும் அந்த மரத்தை சுத்தி பார்த்துட்டு ஒரு பரிகாரம் பண்ணணும்னு சொல்றாரு. அதனால தேங்காயை வச்சு ஒரு பரிகாரம் பண்றாங்க. இனிமேல் எந்த பிரச்சனையுமே வராதுன்னு சொல்லிட்டு போறாரு. அன்னைக்கு நைட்டு வந்த சொந்தக்காரங்க எல்லாம் மறுபடியும் வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இப்ப அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது மாடு கத்துற சத்தம் கேக்குது. அப்ப அந்த லேடி எந்திரிச்சு போய் தீவனம் வைக்கிறா. யாரோ திடீர்னு ஓடுறாங்க. இவளும் பயந்து போய் கத்துறா. தூங்கிட்டு இருக்கிற அந்த லேடியோட ஹஸ்பண்ட் எந்திரிச்சு வந்து பார்த்தா மறுபடியும் அந்த மரத்துல இருந்து குழந்தை அழுகுற சத்தம் கேக்குது. இவரு மரத்துக்கு பக்கத்துல போய் பாக்குறாரு. அப்போ ஒருத்த மரத்துல இருந்து கீழே இறங்கி வரா. கையில இருக்கிற போனை ஆன் பண்ணி தொலைஞ்சு போன தன்னோட போனை இந்த மரத்துல தான் இருந்துச்சு கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்றான். இவ்வளவு நாளா இவங்க கேட்டது இந்த போனோட ரிங்டோன் தான்.